ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோட பார்ட் 2 வீடியோ தான் இது. ஒரு குர்த்தி ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ பார்த்துட்டோம். இன்னொரு குர்த்தி இப்போ பார்க்கலாம். இந்த குர்த்தி வந்து பிளாக் வித் ஆரஞ்சு காம்போவில் வாங்கியிருந்தேன். எப்பயுமே பிளாக்கோட எந்த கலர் நம்ம பேரப் பண்ணாலுமே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப நாளாகவே என்னோட ஆரஞ்சு கலர் லெகின் பீரோவில் தூங்கிட்டு இருந்தது. அது கூட பேரப் பண்ண ஒரு குர்த்தி இருந்தால் நல்லா இருக்குமே நினச்சிட்டே இருந்தேன். அப்படி தான் இந்த மல்டி கலர் குர்த்தி என் கண்ணில் மாட்டுச்சு. ஸோ பார்த்ததும் ஆர்டர் போட்டாச்சு. இந்த குர்த்திக்கு பிளாக்கு, சாண்டில், ஆரஞ்சு எதுனாலும் பேரப் பண்ணிக்கலாம். ஆனால் ஆரஞ்சு கலர் வந்து ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். நிறைய பேருக்கு ஆன்லைனில் ஆர்டர் போடுறதுல நிறைய டவுட்ஸ் இருக்கும். கலர் கரெக்டாக வருமா, சைஸ் கரெக்டாக இருக்குமா, அதே குர்த்தி தான் வருமா அப்படி நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக பயம் எனக்கும் இருந்துச்சு. நான் ஆன்லைனில் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலுமே நல்லா ரிவ்யூ செக் பண்ணிட்டு தான் வாங்குவேன். ரிவ்யூன்றது சும்மா நம்ம டெக்ஸ்ட் மெசேஜ் பார்ப்போம்ல, அந்த மாதிரி இல்லாமல் நிறைய பேர் வீடியோஸ், பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து தான் நான் வாங்குவேன். அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் அந்த ப்ராடக்ட்டே ஆர்டர் போடுவேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் நெக்ஸ்ட் வர வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த 2 குர்த்தியில் உங்களுக்கு எந்த குர்த்தி பிடிச்சிருந்தோ மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.